இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, மூட்டுகளில் சத்தம் வருது அப்படிங்கிறத பற்றி தான். அதை பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அது வந்து கிளிக்கா, பாப்பா, கிளங்கா, இல்லை வந்து கிரிப்பிட்டஸ், இப்படி பல பேரில் சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். சாதாரணமாக வரக்கூடிய சத்தம்னு பார்க்கும்போது இந்த ஃப்ளூயிட் எக்ஸ்சேஞ்ச், அதாவது கேஸஸ் எக்ஸ்சேஞ்சால் வரக்கூடிய அந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கிற கேஸு அது வந்து பபுள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி மூட்டை மூவ் பண்ணும்போது வரக்கூடிய சத்தம், அது வந்து சத்தத்தோட ரிலீஸ் ஆகும். கிளிக் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறது, அது வந்து நைட்ரஸ் ஆக்சைடு ரிலீஸால் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கார்டிலேஜ் ஏதாவது ஒரு பகுதியில் டேமேஜ் ஆகி அது ஜாயிண்ட்டுக்குள்ளே ஃப்ரீயாக மூவ் ஆகிட்டு இருக்கும்போது கால் மடக்கி நீட்டும் போது சத்தம் வரும். அது வந்து ஜாயிண்ட் மவுஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி. மூணாவது வந்து ஜாயிண்ட் கிட்ட வந்து அட்டாச் ஆகக்கூடிய சதைகள், டெண்டன் எலும்பில் ஒராசுறதாலையோ, லிகமெண்ட் எலும்போட சேர்க்கக்கூடிய சதை ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஒராசுறதாலையோ ஸ்னாப்பிங் சவுண்ட் அப்படிங்கிறது வரும். அதுவும் நார்மல் தான். பட் அதே சமயத்தில் நமக்கு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கார்டிலேஜ் குருத்தெலும்பு அரிக்கிறதால வரக்கூடிய பெயினோட வரக்கூடிய சத்தங்கள், கிளங்கோ இல்லை கிரிப்பிட்டஸோ வந்து கண்டிப்பாக ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் எலும்பு டாக்டர்கிட்ட சந்திக்கணும். வலி இல்லாத சத்தங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. எந்த ஒரு சத்தமும் வலியை கொடுத்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எலும்பு டாக்டரை சந்தித்து அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.